யாரோ ஒருத்தங்க டிசிக்கு சூனியம் வச்சுட்டாங்களாட்டிங்குது. கெட்ட சூனியம் இல்லை, நல்ல சூனியம். அது என்ன வேலை செஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஹை மை டியர் காமிக் வேர்ல்ட், ஹோப் யூ ஆர் ஆல் குட். ஐ ஹோப் தட் யூ வில் பி குட். ஓகே, தென் what is that சூனியம்? சூனியம்னா என்ன? ஒருத்தங்களை கெட்டு போகிறதுக்காக பண்ணுறது தானே. ஆனால் இங்கே கெட்டதுக்காக பண்ணியிருக்காங்களா அப்படின்லாம் தெரில. பட் நல்லதே நடந்துகிட்ருக்கு. நான் எந்த விஷயத்தை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, பேர்ட்ஸ் ஆஃப் ப்ரே 2020. பேர்ட்ஸ் ஆஃப் ப்ரே 2020 படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம மேகட் ராபி, ஹார்லி குவின் நடிக்கிறாங்க. ஹார்லி குவினை பற்றி பேசணும் அப்படின்னா பேசிக்கிட்டே போயிட்டே இருக்கலாங்க. ஏன்னா ஹார்லி குவின் மேகட் ராபின்ற பேரையை மறந்துடுறோம் பார்த்தீங்களா. ஹார்லி குவின் அப்படின்ற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம மேகட் ராபி வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மையிலுமே ஒரு பியூர் ஹார்ட்டட் விமென். அவங்க தான் இந்த பேர்ட்ஸ் ஆஃப் ப்ரே படம் வரதுக்கு முக்கியமான காரணம். இந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு WB யோசிச்சுட்டு இருக்கும்போது, இல்லை இந்த படம் கண்டிப்பாக வந்தாலும் இந்த படத்தை எடுத்து பண்ணுறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் யூனிட்லேயும் தனக்கான ஒரு சின்ன பங்கை எடுத்துட்டு இந்த படம் வரத்துக்கு முக்கியமான காரணமாக இருந்தவங்க மேகட் ராபி. யூனோ ஒன் திங்க், உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஒரு இன்ஃபாவும் தரேன். கேல் கெட்ட ஜாக் ஸ்னைடர்கிட்ட இன்ட்ரோ பண்ணி வச்சது மேகட் ராபி தான். மேகட் ராபி கேல் கெட்டோட இன்ட்ரோ பண்ணி வச்சது மட்டும் இல்லாமல் ஒண்டர் வுமன் ரிலீஸ் அப்போ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சி கொஞ்சம் கூட ஈகோ இல்லாமல் வாழ்த்து தெரிவித்த ஒரு உன்னதமான ஒரு மனுஷி. ஓகே, நம்ம ரூட் மாதிரி போயிட்டுருக்கோம். ஏன்னா மேகட் ராபி பற்றி பேசணும் அப்படின்னா நெஞ்சு அவங்க பின்னாடியே போயிடும். ஓகே, தென் we have to go to Birds of Prey 2020 updates. ஓகே, இதில் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்தை டைரக்ட் பண்ணுற கேத்தி யான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமெரிக்கன் சைனீஸ் ஃபிலிம் டைரக்டர். இவங்க ஆல்ரெடி நிறைய ஃபிலிம்ஸ் வந்து எடுத்து ரொம்ப பெரிய டைரக்டராக இருந்தவங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஓகே, இவங்க எடுத்த முக்கியமான ஒரு மூவியான டெட் பிக்ஸ் அப்படின்ற ஒரே ஒரு அந்த மூவியை வச்சு இவங்க இந்த படத்துக்கு பண்ணாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு WB சூஸ் பண்ணாங்க. அதுக்கு சரியான ஜஸ்டிஃபிகேஷனை இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. அதை இந்த படத்தோட கேஸ்ட்லேயே கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா ஹண்ட்ரஸ், பிளாக் கர்னி, ரீனிஸ் மொன்டாயா, கெசாண்ட்ரா கிரெயின், விக்டர் ஜசாஸ், இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த லைனப்பை எடுத்துகிட்டு போயிருந்த நம்ம கேத்தியான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த படத்தில் மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. யாருமே கவனிக்காதது. எவான் மேக்ரோவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிளாக் மாஸ்காக நடித்தது. இந்த படம் ஆல்மோஸ்ட் ஒரு பாதி லெவல் வந்து முடிஞ்சிருச்சு. ஷ்ரவுட் ஸ்லேயர் முடிஞ்ச பின்னாடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த படத்தை இந்த உலகத்துடைய மிகச்சிறந்த வண்ணனையாளர்கள் சில பேர்த்துக்கு வந்து போட்டு காமிச்சிருக்காங்க. அண்ட் தென் அவுட்லைன் இந்த மாதிரி கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேத்தியான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு த வே பிளாக் மாஸ்க் பர்ஃபார்ம் அண்ட் ஹிஸ் இன்ஃப்ளூயன்ஸ் இன் திஸ் மூவி இதெல்லாம் பார்த்துட்டு அந்த வர்ணனையாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, DCUவில் வந்த மான்ஸ்டர்களை விட ஒரு பெஸ்ட் மாப்ஸ்டராக இந்த பிளாக் மாஸ்க் வந்து பேசப்படும். அண்ட் தென் 2020 ஃபர்ஸ்ட் ட்ரீட் நம்மளுடைய DC ஃபேன்ஸுக்கு பக்கா ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பேர்ட்ஸ் ஆஃப் ப்ரே படம், அக்வாமேன், ஷெசாம் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு இந்த ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு ஒரு கூட்டம் என்ன சொல்லிட்டு இருந்துச்சு அப்படின்னா, we are copying from somewhere else. படம் வந்து எப்போவும் வந்து பிளாக் அண்ட் டார்க்காக தான் எடுப்பீங்க, கலராக எடுக்கிறீங்க, யாரை பார்த்து காப்பி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலர் மட்டும் தாண்டா மாறிச்சு, எங்களுடைய டோன் மாறல அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கேத்தியான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இந்த படம் கண்டிப்பாக R-rated ஃபில்மாக தான் இருக்கும்னு. படம் தான் நாங்கள் எடுக்கிறோம், கார்ட்டூன் எடுக்கிற அப்படின்ட்டு பக்காவை புரிய வச்சுருக்காங்க கேத்தியான். அண்ட் தென் நம்ம வர்ணனையாளர்கள்லாம் சில பேர் நம்ம ட்விட்டர் ஹேண்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, DCUவில் வந்த மான்ஸ்டர்ஸை விட பெஸ்ட் மாப்ஸ்டர் அப்படின்ற ஒரு பேரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எவான் மெக்ரகர் நடித்த பிளாக் மாஸ்க் அப்படின்ற கதாபாத்திரம் பேரும் பண்ணியிருக்காங்க. இது ட்ரீட் நம்பர் 1. ட்ரீட் நம்பர் 2, ட்ரீட் நம்பர் 1 வரத்துக்கு முன்னாடியே வந்துடும். அது என்ன அப்படின்னா, அக்டோபர் 3 2019, அதாவது இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகிற ஜோக்கர் ஃபிலிம் பற்றின அப்டேட்ஸ் என்ன வந்துச்சு அப்படின்றீங்களா? எம்பரர் மேகசின் இருக்குல்ல, எம்பரர் மேகசின் ஒன் ஆஃப் அ பெஸ்ட் மூவிஸ் எல்லாத்தையுமே அவங்களோட அட்டைப்படத்துலையும் அந்த படம் எப்படி வரப்போகுது அப்படின்ற வர்ணனையும் வந்து எழுதுவாங்க. இந்த அட்டைப்படத்தில் இடம் பிடிச்ச ஒரே ஒரு காமிக் கேரக்டர் எல்லா விதமான ஃபார்மில் அப்படின்னா, அதாவது எப்படி அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளாக ஒரு அயன்மேன் அப்படின்ற ஒரு கேரக்டர் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த அயன்மேன் ஒரு 4-5 பேர் நடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
அவங்க எல்லாருமே இந்த படத்தோட அட்டப்படத்தில் வந்தாங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. ஒரு கேரக்டர் ஆக்டர் மாறுறாங்க, ஆனால் எல்லா டைமும் அது கிளாசிக்கான ஒரு விஷயம், எல்லா மக்களையும் அது கவருது அப்படின்னா மட்டும்தான் அதை எம்பரர் புக்கில் வந்து போடுவாங்க. எம்பரர் மேகசினுடைய ஆல்மோஸ்ட் 9 பேஜஸை கேப்சர் பண்ணியிருக்கிறது நம்ம ஆக்வின் ஃபீனிக்ஸோடைய ஜோக்கர். அண்ட் தென் ஜோக்கர் அப்படின்ற கேரக்டர் இது வரைக்கும் 6 டைம் எம்பரர் மேகசினில் அப்பியரன்ஸ் ஆகிருக்கு. ஈவன் தோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சூசைட் ஸ்குவாட் படத்தில் வந்த அந்த ஜெரட் லேட்டோ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி அந்த இடத்த பிடிச்சிருந்தாரு. இப்போ ஆக்வின் ஃபீனிக்ஸ் அவர் பிடிச்சது தான் ஒன் திங் பெஸ்ட் பிளேஸ் அப்படின்ற அளவுக்கு பிடிச்சிருக்காரு. ஏன் அப்படின்னா அதுக்கு வந்த வர்ணனைகள் அந்த மாதிரி. அந்த இந்த படத்தை டைரக்ட் பண்ணுற டாட் ஃபிலிப்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த படத்தை பற்றின நிறைய அப்டேட்ஸ் வந்து எம்பரர் மேகசினில் வந்த அந்த மேகசினுக்கு வந்து கொடுத்துருக்காரு. அவருடைய ரேட்டிங்கில் இருந்த முக்கியமான விஷயங்கள் நான் ஒரு சில விஷயத்தை ஷேர் பண்ண விரும்புகிறேன். அதில் என்ன அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த உலகம் ஒரு ஜோக்கரை, அதாவது எந்த ஒரு கொடூரமான விஷயம் ஒரு ஜோக்கரை கிரியேட் பண்ணும் அப்போ நீங்கள் நினைக்கிறீங்க? இது வரைக்கும் காமிக் புக்கில் வந்த அந்த ஆக்மி ஃபேக்ட்ரி ஆர் சம்திங் எல்ஸ், ஒய்ஃபோடைய டெத், இந்த மாதிரி விஷயங்களா, இதெல்லாம் தாண்டி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. எப்படியாப்பட்ட ஒரு ப்ரெஷர் வேணால் ஒரு ஜோக்கரை வந்து க்ரியேட் பண்ணும், அப்படி அந்த மாதிரி தான் நாங்கள் இந்த ஸ்டோரியை வந்து எழுதியிருக்கோம். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்டோரியை நாங்கள் ரைட் பண்ணும்போதே ஆக்வின் ஃபீனிக்ஸை மைண்டில் வச்சு தான் நான் இந்த ஸ்டோரியை வந்து ரைட் பண்ணோம். இந்த ஸ்டோரி ரைட் பண்ணும்போது நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் ஸ்டோரி டைப் பண்ணுற அந்த கம்ப்யூட்டரோட மானிட்டர் மேலே என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஆக்வின் ஃபீனிக்ஸோடைய ஃபோட்டோ வச்சுட்டு கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிகிட்டே எழுதிட்டுருக்கோம். கடவுளே, நாங்கள் இந்த சீன் எழுதுகிறோம், இந்த சீனை ஆக்வின் ஃபீனிக்ஸ் அப்படி எக்ஸிக்யூஷன் பண்ணிடணும் அப்படின்னாரு. ஆனால் நாங்கள் அந்த சீனை எடுக்கும்போது, அந்த படங்கள் அந்த இதை கேப்சர் பண்ணும்போது ஆக்வின் ஃபீனிக்ஸ் நடித்த விதம், கடவுள் எங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து கேட்டுட்டாரு அப்படின்ற விதமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிறதோட சேர்த்து எக்ஸ்ட்ரா ஹைப்பை ஏற்றி விட்டுருக்காரு. ஸோ இந்த படமும் R-rated தான். இந்த படம் ஸ்க்ரீன் பண்ணப்படும் போது 18+ ஒன்லி மட்டும் இல்லாமல் அடிஷ்னல் கண்டென்ட்டும் ஆட் பண்ண போகிறாங்க. என்ன அப்படின்னா, லைக் நம்ம ஃபைனல் டெஸ்டினேஷன், சா மூவி, இந்த மாதிரி மூவிஸ்லாம் வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி 18+ கண்டென்ட்டோடு சேர்த்து ஒரு ரெட் டாட் சிம்பிள் ஒன்று வைப்பாங்க. இந்த ஜோக்கர் ஃபிலிமுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரெட் டாட்டட் ஃபிலிம் தான். இறக்க குணம் உள்ளவர்கள் அண்ட் தென் சாஃப்ட் ஹார்ட்டட் பீப்புள்ஸ் யாரும் இந்த படத்தை தயவு செஞ்சு தனியாக பார்க்க வேணாம் அப்படின்ற அந்த ரெஸ்ட்ரிக்ஷனோட, ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க ஜோக்கர் ஃபிலிம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா கூட பெரியவங்க துணை இல்லாமல் அவங்க படம் பார்க்க அனுமதிக்கப்பட மாட்டாங்க. அதே சேம் டைம் யூஎஸ்லாம் 13 வயசு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு இந்த படம் காட்டுவது தடை செய்யப்பட்டுள்ளது. ஓகே, லைட்டர் வெர்ஷன் இல்லை, ஏதாவது எடிட்டட் வெர்ஷன் ஏதாவது மட்டும்தான் காட்ட அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ ராவாக இருக்கான் படம். அப்படியே கேட்கும் போதே பெருமையாக இருக்குல்ல, அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஐ திங்க் உங்களுக்கு இப்போவே பேர்ட்ஸ் ஆஃப் ப்ரே பற்றின ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் தென் ஜோக்கர், அதெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க, அது ரத்தத்துக்குள்ளே அதுவாக வந்து ஏறிக்கும். இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு ஜோக்கர்னு தான் சொல்லிட்டாலே போகிறோம். புது ஆர்ஜின் வேறு, டிசி மெட்டல் சீரியஸில் வர ஃபஸ்ட் மூவி. அண்ட் தென் இந்த டிசி டார்க் மெட்டல் பற்றி டீட்டெயில்ஸ் நிறைய பேத்துக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரில. டிசி டார்க் மெட்டல்னால் என்ன, அதோடைய ஆர்ஜனுக்கு பிஹைண்டில் இருக்க விஷயங்கள் என்ன அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா சொல்லுங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் ஒரு வீடியோ. ஓகே, டேக் கேர் கைஸ்.